ஜிசமி சார்பாக ப்ரான் கிரேவி பண்ணியிருக்கிறோம். கொடுவா கிரேவியா நல்ல பொரியல், கத்திரிக்காய் கிரேவியாக பண்ணியிருக்கிறோம். இது ப்ரான் ஃப்ரை பண்ணியிருக்குது, ஃப்ரை ரைஸ் பண்ணியிருக்கு. Hey guys, today's Wednesday special. We made prawn gravy, Kodava fish gravy, fried rice, aubergine gravy. We also fried some prawn as well. We also thank you for 629 subscribers. மறக்காமல் ஜிசமி சப்ஸ்கிரைபர் பண்ண போது 629 வந்திருக்கு. தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்காங்க. மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தையும் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். Please come to Jesus Ministry. ஓகே, இதான் சாப்பிடுங்க. ஸ்பெஷல் இன்றைக்கி வெனிஸ்டே ஸ்பெஷல். நீங்கள் இப்படி வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இது வீட்டில் நான் எப்படி பண்ணியது இன்றைக்கி ஸ்பெஷலாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றோம். ஜிசமி சார்பாக சொல்லாங்க. இந்தியா வேறு அனைவருக்காண்டியும் ஆண்டோட பொற்பாத்துக்கு நன்றி சொல்கிறோம்.